Hello everyone, welcome to Mommy's class. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஃபோனிம்ஸ். ஃபோனிம்ஸ்னா ஸ்பீச் சவுண்ட்ஸ். இங்கிலீஷ் லாங்குவேஜில் நமக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குங்க. ஒன்று ஃபோனோகிராம்ஸ், இன்னொன்று ஃபோனிம்ஸ். இப்போ ஃபோனோகிராம்ஸ் அப்படிங்கிறது ரிட்டன் சிம்பிள்ஸ்னு சொல்லுவோம். ஃபோனிம்ஸ்னால் ஸ்பீச் சவுண்ட்ஸ். எக்ஸாம்பிள் பாருங்கள் புரியும். இங்கே கேட்டுன்ற வேர்டு எழுதியிருக்கு. இப்போ இந்த கேட் வேர்டில் இந்த லெட்டர் நேம் வந்து CAT இந்த மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த வேர்டை ரீட் பண்ணும்போது q அப்படி தான் நம்ம ரீட் பண்ணுவோம். ஸோ இந்த லெட்டரோட நேம் நமக்கு சியாக இருந்தாலுமே அதை ரீட் பண்ணும்போது அதோட சவுண்ட் நம்ம வேறு சொல்லி தாங்க ரீட் பண்ணுறோம். சொல்லுவோம், இங்கே ஏக்கு டீக்கு ட். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு சவுண்டு வச்சு நம்ம ரீட் பண்ணுவோங்க இங்கிலீஷ் லாங்குவேஜில். அந்த சவுண்ட்ஸை தான் நம்ம வந்து ஸ்பீச் சவுண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி நமக்கு 44 சவுண்ட்ஸ் மொத்தம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான 44 சவுண்ட்ஸ்க்குமே நமக்கு டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு சவுண்டுக்குமே நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸை வச்சு இந்த வேர்ட்ஸில் நம்ம யூஸ் பண்ணுவோங்க. அந்த மாதிரியான 44 சவுண்ட்ஸுக்குமான இந்த டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸை தான் நம்ம ஃபோனோகிராம்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த முக்கியமான இந்த 44 சவுண்ட்ஸையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இங்கிலீஷில் வேர்ட்ஸை ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த 44 சவுண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த 44 சவுண்ட்ஸில் நமக்கு ஃபஸ்ட்டு 18 சவுண்ட்ஸ் நம்ம கான்சனன்ட் சவுண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ப, நெக்ஸ்ட் ஒன் இஸ் க, ட, ஃப, க, ஹ, ஜ, ல், ம், ந், ப, ழ், ஸ், ட, வ, ய, ஸ். இங்கிலீஷில் உள்ள 26 ஆல்ஃபபெட்ஸில் நம்ம 5 லெட்டர்ஸ் வவல்ஸ்னும் மீதி உள்ள 21 லெட்டர்ஸை கான்சனன்ட்ஸ்னு சொல்லுவோங்க. இங்கே பாருங்கள், நமக்கு 18 கான்சனன்ட் சவுண்ட்ஸ் தான் இங்கே இருக்குது. ஸோ இதில் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா C, Q and X. இந்த லெட்டர் C, Q and X are found in other sounds. இப்போது இந்த C, Q, X இந்த லெட்டர்ஸோட சவுண்ட்ஸை நம்ம வேறு சவுண்ட்ஸ்லேயுமே ரீட் பண்ணுவோங்க. இப்போ பாருங்கள், the letter C sound is found in the K sound. இப்போ C சவுண்டே நமக்கு K சவுண்ட்லேயுமே ரீட் பண்ணுவோம். அண்ட் in the S sound, city. இப்போ இங்கே சிட்டி பார்த்தீங்கன்னா இங்கே C சவுண்டை வந்து S சவுண்டில் ரீட் பண்ணுறோம். எஸ்ஸோட சவுண்ட் நமக்கு வந்து ஸ். ஸோ நம்ம சியை சிட்டி, ஆனால் சிக்கு நமக்கு வந்து K சவுண்டும் இருக்குது. சியை K சவுண்ட்லேயும் ரீட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி CQX அப்படிங்கிற இந்த 3 லெட்டர்ஸுமே நமக்கு வேறு வேறு சவுண்ட்ஸ் வேறு பிளேஸில் வேறு சவுண்ட்ஸில் வர்றதுனால இந்த மூணையுமே சேர்த்து நம்ம இங்கே ரீட் பண்ணுறோங்க. K சவுண்டில் பாருங்கள், கேயோட சவுண்ட் நமக்கு வந்து க. ஸோ ஃபஸ்ட்டில் C இருக்குது, க ஆட். சியோட சவுண்டும் நம்ம க சவுண்டில் ரீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பிக்கு, CK சேர்த்து க, பி க, பிக்கு. நெக்ஸ்ட்டு பாக்ஸ், எக்ஸ். இந்த எக்ஸ் பாருங்கள், எக்ஸோட சவுண்டை நமக்கு எப்படி ரீட் பண்ணுறோன்னா க்ஸ், கேயும் எஸ்ஸையும் சேர்த்து ரீட் பண்ணுறோம் க்ஸ். நெக்ஸ்ட்டு குவைட், குவ, குவ. ஸோ அந்த பிளேஸில் நமக்கு வந்து குவ சவுண்ட் இருக்குது. ஸோ KCXQ. ஸோ இந்த 4 லெட்டர்ஸுமே நமக்கு சவுண்ட் ரிலேட்டடாக இருக்கிறதுனால இது நம்ம சேர்த்து வரும்போது நமக்கு 18 கான்சனன்ட் சவுண்ட்ஸ் வருங்க இங்கே. நெக்ஸ்ட் பாருங்கள், 5 ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ் அண்ட் 6 லாங் வவல் சவுண்ட்ஸ். இது நமக்கு ஆல்ரெடி படிச்சிருக்கோம், ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ் அண்ட் லாங் வவல் சவுண்ட்ஸ். ஃபஸ்ட்டு 5 ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ் AEIOU. இதோட சவுண்ட் நம்ம எப்படி ரீட் பண்ணுவோன்னா அ, ஏ, இ, ஓ, அ. இது மாதிரி ஷார்ட் சவுண்டில் ரீட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு லாங் வவல் சவுண்டில் ஏ, அந்த நேம் அந்த லெட்டரோட நேமே தான் நமக்கு லாங் வவல் சவுண்ட்லேயுமே ரீட் பண்ணுவோங்க. ஏ, இ, ஐ, ஓ, யூ. இந்த டபுள் ஓவை நம்ம ஊ சவுண்டில் ரீட் பண்ணுவோங்க. இதுவுமே நமக்கு ஒரு லாங் வவல் சவுண்ட். ஸோ இதுக்கு முன்னே 18 கான்சனன்ட் சவுண்ட்ஸ் அண்ட் இங்கே 5 ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ். ஸோ 23 அண்ட் 6 மோர் லாங் வவல் சவுண்ட்ஸ். அதோடு சேர்த்து நமக்கு 29 சவுண்ட்ஸ் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு 5 ஸ்பெஷல் சவுண்ட்ஸ் அண்ட் டிஃப்தாங்ஸ். ஸோ இந்த மாதிரியான சவுண்ட்ஸ் எல்லாமே நம்ம இதுக்கு முன்னே தனித்தனியான வீடியோவில் பார்த்துருக்கோங்க. உங்களுக்கு அது தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஓய், OI. இந்த மாதிரியான சவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம டிஃப்தாங்ஸ்லேயும் ஸ்பெஷல் சவுண்ட்ஸாகவும் ரீட் பண்ணுவோம். இங்கே ஓய் இது வந்து டிஃப்தாங்ஸில் வருங்க. ஆயில், ஓ,
cow, pouch, O sound. Double O, book, pull, U sound. நம்ம டபுள் ஓ ஊ சவுண்ட்லேயும் ரீட் பண்ணுவோம், ஊ சவுண்ட்லேயும் ரீட் பண்ணுவோங்க. லாங் சவுண்ட்லேயும் வரும், நமக்கு ஷார்ட் சவுண்ட்லேயும் ரீட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், புக், ஊ ஷார்ட் சவுண்டு, புல், ஊ ஷார்ட் சவுண்டில் ரீட் பண்ணுவோம். ஸோ இந்த டபுள் ஓவை லாங் சவுண்டில் ரீட் பண்ணும்போது ஊ, மூன் அந்த மாதிரி ரீட் பண்ணுவோங்க. இதுதான் அதோட டிஃப்ரென்ஸ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆ, ஏடபிள்யூ, ஆ. இது வந்து நமக்கு தமிழில் உள்ள அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆ சவுண்டில் ரீட் பண்ணுவோம். ரா, ஹால், ஆ, ஹ, ஆல். ஏடபிள்யூ சேர்த்து ரீட் பண்ணும்போது ஆ. ZH, இந்த மாதிரியான ZH சவுண்ட் எப்படி ரீட் பண்ணுவோன்னா ஷ், இஷ் சவுண்டு, ஷ. விஷன், ட்ரெஷர். ஸோ இந்த சவுண்டை நம்ம இந்த மாதிரியான பிளேஸ்லலாம் ரீட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், ZH இல்லை, ஆனாலுமே இங்கே வந்து சவுண்ட் நமக்கு வந்து இந்த சவுண்டு இஷ். விஷன், விஷன், ட்ரெஷர். ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு ஸ்பெஷல் சவுண்ட்ஸில் வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், 3 ஆர் கண்ட்ரோல்டு வவல்ஸ். ஸோ இது வரைக்கும் நமக்கு 34 சவுண்ட்ஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட் 3 ஆர் கண்ட்ரோல் வவல்ஸ். ஆர் கண்ட்ரோல் வவல்ஸும் நம்ம இதுக்கு முன்னே பார்த்துருக்கோம். ஆர், ஏஆர் நம்ம சேர்த்து ரீட் பண்ணும்போது ஆர், கார், பார்ட். தனித்தனியாக ரீட் பண்ணாமல் இது ஏஆர், ஆர் கூட வவல் லெட்டர் சேர்ந்து வரும்போது அதோட சவுண்டே நமக்கு டிஃபர் ஆகுங்க. இப்போ பாருங்கள், ஓஆர், ஆர், ஃபோக், நார்த். ஸோ ஒவ்வொரு பிளேஸில் ஒவ்வொரு மாதிரியான சவுண்ட் நமக்கு ரீட் பண்ணுவோம். ஆர், ஆர், இங்கே இர், எர் இங்கே. ஆனால் நம்ம ரீட் பண்ணும்போது யூஆர், ஐஆர், இஆர். இப்போ நம்ம இந்த வேர்ட்ஸில் ரீட் பண்ணும்போது எல்லாத்துக்குமே சேம் சவுண்ட் தாங்க வரும். ஹெச்இஆர், ஹர், ஹர்ட், சவுண்டு, பேர்ட், பேர்டு, சவுண்டு. இங்கே யூஆர், ஹர்ட், ஸோ இங்கேயும் ஸோ இந்த இஆர், ஐஆர், யூஆர் எல்லாமே நமக்கு சேம் சவுண்ட், சவுண்ட். இது வந்து ஃபோக், நார்த், ஆர் சவுண்ட். இது ஆர், நல்ல ஓப்பன், கார், பார்ட், ஆர் சவுண்ட். இது ஆர், ஃபோர்க், ஆர். ஸோ நமக்கு இங்கே 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ். ஸோ டோட்டலி 37 சவுண்ட்ஸ். அண்ட் த நெக்ஸ்ட் ஒன் இஸ் 7 டயக்ராஃப் சவுண்ட்ஸ். டயக்ராஃப்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா 2 லெட்டர்ஸும் சேர்த்து ஒரே சவுண்டாக ரீட் பண்ணுறது தான் டயக்ராஃப் சொல்லுவாங்க. இங்கே சிஹெச், ச், எஸ்ஹெச், ஷ், டிஹெச், த. நெக்ஸ்ட்டு டபிள்யூஹெச், வ, என்ஜி, ங், என்கே, ங். ஸோ இங்கே டிஹெச் நமக்கு 2 சவுண்டில் ரீட் பண்ணுவோங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு டிஹெச் வந்து திங், த, இங், திங். த, அண்டர், தண்டர், த சவுண்டில் ரீட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு உள்ள டிஹெச் திஸ், த சவுண்டில் ரீட் பண்ணுவோம். இது த, இது த, திஸ், த. ஸோ டிஹெச் நமக்கு 2 சவுண்ட்ஸ், 2 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸில் இருக்குது. ஒன்று த, ஒன்று த. ஸோ இந்த மாதிரி மொத்தமாக நமக்கு 44 சவுண்ட்ஸ் இருக்குதுங்க இங்கிலீஷ் லாங்குவேஜில். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த 44 சவுண்ட்ஸுமே நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க வேர்ட்ஸை ரீட் பண்ணுறதுக்கு. அவங்களுக்கு இங்கிலீஷில் உள்ள வேர்ட்ஸை ரீட் பண்ண எந்த கஷ்டமும் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரியான 44 சவுண்ட்ஸை உங்கள் குழந்தைங்களுக்கு பொறுமையாக உட்காந்து சொல்லிக் கொடுங்க. அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு வேர்ட்ஸை ரீட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.